வணக்கம். அமரன் திரைப்படம் வெளியாகி வெற்றிகரமாக திரையரங்கில் ஓடிட்டுருக்கு. எல்லா தரப்பு மக்களையும் படம் பூர்த்தி செஞ்சுருக்கு. திரை விமர்சன ரீதியாகவும் பொதுமக்களையும் படம் ரொம்ப கவர்ந்துருக்கு. ஏறக்குறைய தமிழ்நாட்டில் தமிழ் சினிமாவில் இராணுவத்தை மையப்படுத்தி முழு நீள இராணுவ படம் இதுவரை வந்ததில்லை. விஜயகாந்த் சாரும் அர்ஜுன் சாரும் நாட்டுப்பற்ற படங்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. முழு நீளமாக இராணுவத்துடைய ஒரு இராணுவ வீரோட வாழ்க்கையும் அவர் குடும்பம் அதனால் அவங்களுக்கு ஏற்படும் வழிகளையும் பற்றி நல்ல ஒரு ஆவணப்படமாக பண்ணியிருக்காங்க. படம் டெக்னிக்கலாக ரொம்ப சவுண்டாக இருந்தனால படத்தோடைய ரீச் ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன்னா இது இதோட கிளைமேக்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அவர் உயிர் தியாகம் பண்ணுறதை மையப்படுத்தி தான் படம் அப்படிங்கிறது. ஸோ தெரிந்த கிளைமேக்ஸில் நம்ம கிளைமேக்ஸில் எதுவும் ட்விஸ்ட்டு கொண்டு வர முடியாது, எந்த கேமியோஸ் எதுவும் ஆட் பண்ண முடியாது, புதுசாக எதை ட்விஸ்ட் பண்ண முடியாது. ஸோ தெரிந்த ஒரு கதையை ஒரு நேர்த்தியான திரைக்கதையை அமைத்து திரைக்கதையும் அவருடைய வாழ்வில் நடந்த சம்பவங்களை கோர்த்து கூடுதலாக டெக்னிக்கலாக படத்தை ரொம்ப அருமையாக எடுத்திருக்காங்க. ஸோ இது ஃபிலிம் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதை தாண்டி இந்த படத்தில் பேசப்பட்ட விஷயங்களில் உள்ளிருக்கும் விஷயங்கள் நம்ம பேசலாம். படத்தில் இந்த படத்தில் ஒரு ஒரு கத்தி மேல் நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம், ஒரு காஷ்மீரில் நடக்கிற கதை அப்படிங்கிறப்போ காஷ்மீரில் வாழ்கிற முஸ்லீம்களை தவிர்த்துட்டு நம்ம அதை படத்தை அணுக முடியாது. ஸோ ஒரு பயங்கரவாதியும் அந்த மதத்தை சார்ந்தவனாக இருப்பார், ஒரு பொதுமக்களும் அந்த மதத்தை சார்ந்தவராக இருப்பார், இராணுவத்திலையும் பல இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு எந்த சம்பவம் தர்ம சங்கடமும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருந்திருக்காரு ராஜ்குமார் பெரியசாமி. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் அந்த மதத்தை காயின் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வச்சுருந்தா கூட இது விஸ்வரூபம் படத்துக்கு எதிர்ப்பு மாதிரி இந்த படத்துக்கும் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா ஆல்ரெடி கமல்ஹாசன் சாருடைய விஸ்வரூபம் படத்துக்கு இந்த ஒரு பெரிய எதிர்ப்பு வந்துச்சு. இது அவருடைய ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறதுனால அதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஸோ ஆனால் மிக நேர்த்தியாக எந்த விதமான மதத்தையும் அரசியலையும் தொடாமல் படத்தை ராஜ்குமார் பெரியசாமி எல்லாருக்குமான படம் அதை கொடுத்துருக்காரு. ஸோ இதில் இந்த படத்தில் தொடப்பட்ட ஒரே ஒரு அரசியல் வசனம் என்பது அவங்க வரத முகுந்தோடைய அவங்களுடைய அப்பா காஷ்மீரில் இந்த பிரச்சனை தீரவே தீராதப்பா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன ஒரு வசனம், பேசுகிறவங்க பேசுனா சரியாயிரும் அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவார். யார் பேசணும், யாரும் பேசுனா அந்த பிரச்சனைகள் சரியாகும், இந்த பிரச்சனை உருவாக காரணம் என்ன அப்படிங்கிற விஷயத்த அவங்க பேசி அந்த ஒரு லைனோடு அது இந்த டைலாக் முடியும். அதுக்கு பின்னால் பல அர்த்தங்கள் இருக்குது. ஸோ அந்த காரண காரியங்கள் நம்ம பார்க்குறோம்.